கிச்சன். இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையான மிளகு குழம்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். மிளகு ரொம்ப உடம்புக்கு நல்லது. சளியெல்லாம் இதை சாப்பிட்டோம்னா சளியும் நல்லா முறிஞ்சிரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ மிளகு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெடியாக வரும். மிளகு குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போது மல்லி 1 டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன். ஏன்னா நம்ம மிளகு குழம்பு வைக்கிறனால மிளகு கொஞ்சம் நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். நீங்கள் காரம் கம்மியானோன்னா கம்மியாக கூட எடுத்துக்கலாம். வெந்தயம் 10 எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து நிறையா சேர்க்க வேண்டாம், கசந்துரும். உளுந்தப்பருப்பு 1/2 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 2. உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒன்றா சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஃபுல்லாக லோவில் தான் இருக்கணும், கருகிரும். மல்லி ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். வரமிளகாய், உளுந்து, ஜீரகம், மிளகு, வெந்தயம், உளுந்து பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒன்றா இது வந்து ப்ரௌன் கலரில் நமக்கு சேஞ்ச் ஆகணும். பருப்பு, உளுந்தம் பருப்பு, வரமிளகாய் எல்லாம் வந்து ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். பாருங்க, நமக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அரைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். சூடாகவே போடக்கூடாது. மிளகு குழம்பு பண்ணுறதுக்கு மிளகு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது வாசனம். நீங்கள் குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடியே ரொம்ப வீடு மணமணன்னு இருக்கும். ஓகே, நம்ம குழம்பு பண்ண போகலாம். இப்போது கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடான அப்புறம் 3 எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கடுகு சேர்த்துடலாம். பொரியட்டும். கூட கருவேப்பிலை சேர்த்துருங்க. ஃப்ளேம் ஃபுல்லாக லோவில் தான் இருக்கணும். பூண்டு சேர்த்துடலாம். அப்படியே மொத்த குழம்புக்கு நம்ம எப்போ பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் 2 எடுத்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து
தண்ணி ஊற்றிட்டு நம்ம அப்புறம் செக் பண்ணிக்கலாங்க. தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சுண்டி ஒரு திக் கன்சிஸ்டன்சி நமக்கு வரும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். வீக் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. நான் எலுமிச்சம்பழம் அளவு சைஸுக்கு புளி நல்லா கரைச்சி வச்சுட்டேன் முன்னாடியே, நான் அதை காட்டலை. இப்போ நம்ம இப்போ இதை சேர்த்துடலாம். நான் கருப்பு புளி எடுத்துருக்கனால ரொம்ப குழம்பு கருப்பாக தான் இருக்குது. புளி சேர்த்த அப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா கொதியட்டும். பாருங்க, நம்ம சுவையான மிளகு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக் கன்சிஸ்டன்சியாக இருக்குது. பாருங்கள், நல்லா கெட்டியமாகிடுச்சு. நீங்கள் இன்னும் ரொம்ப கெட்டியமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்ட விட்டால் போதும். சூப்பராக நமக்கு வத்த குழம்பு கெட்டியமாக இருக்க ரெடி ஆயிரும். இது சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அப்பளம், வத்தல், முட்டை பொரியல் சாப்பிட்லாம். நம்ம இப்போ புரட்டாசி மாதம்லாம் நம்ம முட்டை சாப்பிட்ற போகிறதில்ல. ஸோ அப்பளமும் வத்தலும் ரொம்ப பெஸ்ட் சைட் டிஷ்ஷாக இருக்கும் இதுக்கு. ஓகே, இதை நம்ம சூடான சாதத்துக்கு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ லாக்டவுன் சமயத்தில் நம்ம காய்கறி வாங்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ வீட்டில் இருக்க பொருட்களே வச்சு நம்ம சிம்பிளான மிளகு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எப்பயுமே சாம்பார், ரசம் வச்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மிளகு குழம்பு வச்சு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சளியெல்லாம் ரொம்ப முறிஞ்சிடும் சாப்பிட்டீங்கன்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அபிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை நான் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.